ஹே கைஸ், வெல்கம் பேக் டு சேனல். இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபிஷ் டேங்க் செட்டப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான ஃபிஷ்ஷஸ் ரெட் டைல் கப்பீஸும், அதுக்கப்புறம் கோராவும், அப்புறம் மாலிஸ்லாம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட ஃபிஷ் செட்டப்பு. இது வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் செட்டப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓகே, அது இந்த டிப்ஸு ஒர்க் ஆகும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜு வந்து ஈவனாக வச்சு நீங்கள் வந்து வாட்டர் ஃபில் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜு வந்து ப்ரோக் ஆகிடும். அதுக்கப்புறம் கீழே வந்து செங்கல் ஸ்டோன்லாம் வச்சு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும்னா பாருங்கள், கீழே வந்து கேப் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜு கீழே வந்து ரஷ் ஆகி மழை பெஞ்சு ரெயின் வந்துச்சுன்னா அப்படியே வந்து ரஷ் ஆகிட்டு இது ஆகிடும். அது ஒரு டிப்ஸு. இது வந்து நீங்கள் இதெல்லாம் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் செட்டப் வந்து லைஃப் லாங் வரும். அதனால தான் சொல்கிறேன். முக்கியமாக ஃப்ரிட்ஜ் செட்டப்புக்கு தேவையானது வந்து ஃபாக்ஸ்டெயில் பிளான்ட்டு. இது வந்து கொளத்தூரில் கிடைக்கும். இல்லைன்னா உங்கள்கிட்ட மார்க்கெட்டில் ஃபிஷ் அக்வேரியம்லலாம் கிடைக்கும் நிறைய. நீங்கள் இது வந்து ஃபிஷ்ஷோட டாப் ஆங்கிள், அப்புறம் சைட் ஆங்கிள் வரும். இதோட அப்டேட் வந்து உடனுக்குடனே வரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.